संगे न पाए कांते नरोत्तमदास जय अनिलो प्रेमदाना करुणा प्रचुर हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी। हरे कृष्ण हरे माता जी। कृष्ण माता जी। हरे प्रणाम कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। नमस्कार माता जी। நமஸ்காரம். हरे कृष्ण माता जी। இன்னைக்கு प्रणाम எங்க माता जी। மெசேஜ் போடலனால எல்லாம் வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன். புதன்கிழமை மெசேஜ் வந்துருச்சு மாதாஜி. மெசேஜ் வந்திருக்கு மாதாஜி. நான் இப்பதான் போட்டேன். காலையில வந்துதா? மத்தியானம் போலயே வந்துருச்சு மாதாஜி. கிளாஸ் இருக்கு மாதாஜி தான் போட்டிருக்காங்க. இப்பதான் நான் போட்டேன். நான் தான் போட்டேன். அனிமேகலை மாதாஜி இல்லன்னு நினைக்கிறேன் ஊர்ல. அதனால அதர்வைஸ் அவங்க போட்டுருவாங்க. ஓம் நமோ அவங்க பகவதி ஊர்ல ரொம்ப நாளாவே வாசுதேவாய. இருக்குது மாதாஜி. 5 மணிக்கு எனக்கு வெனஸ்டே இது இருக்குன்னு சொல்லிட்டு அது இருக்கு மாதாஜி. அதுலயே இருக்கு, முன்னாடி இருக்கு. எவ்ரி வெனஸ்டேன்னு இருக்கு மாதாஜி. போன வாரம் நாங்க பூரா படிச்சோம் மாதாஜி. அது எந்த டாபிக்? 54 இல்லையா? 45 மாதாஜி. 45. ஓகே. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. नारायणं नमस्ते. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेय शलाकया चक्षुः उन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्तिकं हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्ते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी शबानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पंचकल्पदारूपेश कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाशदि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण। So 45வது சாப்டர். ஆசானின் மகனை நீட்டல் மாதாஜி. எஸ். அவருடைய ஆசான் யாரு? சாந்திபினிகம். சாந்திபனி முனிவர். சாந்திபினி. அவருடைய மகன் பேர் என்ன? மகன் பேர் தெரிஞ்சு என்ன பேர்? பௌர்ணமசி அவங்களுடைய அம்மா பெயரு. அந்த பையனுடைய பேரு இது கூட ரீகலெக்ட் பண்ணணும் இன்னைக்கு. ஓகே, வாசிப்போம், அதுக்குள்ள வரும். மதுமங்கல் மாதாஜி. பேர் என்ன மாதாஜி? மதுமங்கல். ஓகே, அதுதான் கரெக்டா நேம் தான் நினைக்கிறேன். டக்குன்னு வராது. மதுமங்கல் தான் நினைக்கிறேன். மனைவி பேர் மாதாஜி? மனைவி பேரு எனக்கு அவருடைய அம்மா பேரு பௌர்ணமசி. ஆனா மனைவி பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. சோ எனக்கு பெயர்கள் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். இதுல அதெல்லாம் இல்ல மாதாஜி. எதுவும் சொல்லலையா? மாதாஜி. மதுமங்கல்.
மதுமங்கள் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் முன்னாடி கேட்ட ஞாபகம். ஓகே ஃபைன். எனவே நாளைக்கு ராதிகா மாதாஜி கேளுங்க சொல்லுவாங்க. சீக்கிரமா உடனே சொல்லிடுங்க. மாதாஜி நீங்க வந்து இன்னைக்கு சென்டென்ஸ் பை சென்டென்ஸா எக்ஸ்பிளனேஷன் இட் இஸ் நாட் நெசசரி மாதாஜி. நீங்க Okay. வாய்ஸ் சும்மா படிச்சதை கவனிச்சேன். நீங்க வாய்ஸ் கொஞ்சம் இது பண்ணிக்கணும் மாதாஜி. நீ இதா ஏன்னா இருக்க. இது வந்து ஈஸியான இதுல தானே இருக்கு, ஸ்டைல்ல தான் இருக்கு இந்த நடையெல்லாம். ஓகே ஒன்னு பண்ணுங்க, ஒரு பேராகிராஃப் வாசிங்க, நான் அதனுடைய சம்மரி மட்டும் சொல்றேன். ஆமா அது ஆமா last மாதாஜி. நீங்க படிச்சு சொல்ல வேண்டாம், இது ஈஸியா ஆமா இருக்கும். ஆமா மாதாஜி சொல்ல வேண்டாம், நீங்களும் அப்சர்வ் பண்ணுங்க. லாஸ்ட்ல அது ஒரு சம்மரைஸா அப்படியே ஷார்ட்டா ஃபைன். இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் ஒரு பேராகிராஃபே வாசிங்க. நான் படிக்கிறேன் நான் மாதாஜி. ஃபர்ஸ்ட் பாரு. அத்தியாயம் 45. ஆசானின் மகனை கிருஷ்ணர் மீட்டல். வசுதேவரும் தேவகியும் மிகுந்த மரியாதையுடன் நின்று கொண்டிருந்ததை கண்ட கிருஷ்ணர் அவர்கள் தம்மையும் பலராமரையும் குழந்தைகளாக காணும்படி தம் யோக மாயையை வியாபிக்க செய்தார். ஜட உலகில் பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இடையேயான உறவு உயிர்வாழிகளில் மாயையால் ஏற்படுத்தப்படுவது போல் யோக மாயையின் சக்தியால் பக்தன் முழு முதற் கடவுளை தன் குழந்தையாக பெறும் உறவை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இத்தகைய நிலையை தம் யோக மாயையால் தம் சகோதரரான பலராமுடன் ஸ்தவத்த வம்சத்தின் மிகச்சிறந்த தோன்றல்களாக அவதரித்த கிருஷ்ணர் வாசுதேவர் மற்றும் தேவகியுடன் மிகுந்த மரியாதையுடன் பேசலானார். அன்புள்ள தந்தையே, தாயே, எங்களின் உயிரை பற்றி நீங்கள் இருவரும் மிகவும் கவலைப்பட்டிருந்தாலும் எங்களை உங்கள் குழந்தைகளாக வளர்ந்து வரும் சிறுவர்களாக இளைஞர்களாக நீங்கள் காணும் இன்பம் உங்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. நந்த மகாராஜாவும் யசோதைக்கும் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் உண்மையான பெற்றோர்கள் அல்லாவிட்டாலும் அவர்களின் பால்ய லீலைகளை உடனிருந்து அனுபவிக்கும் நல்வாய்ப்பை பெற்றதற்கு நந்தரையும் யசோதையையும் கிருஷ்ணர் மறைமுகமாக பாராட்டினார். இயற்கை அமைப்பில் உயிர்வாழிகளின் குழந்தை பருவம் பெற்றோர்களை மகிழ்விக்கிறது. விலங்கினங்களிலும் கூட பெற்றோர்களை விலங்குகள் குட்டிகளை அன்புடன் பராமரிக்கின்றன. குழந்தைகளின் செயல்கள் பெற்றோரை வசீகரிப்பதால் அவர்களின் நலனை பெற்றோர்கள் அக்கறையுடன் கவனிக்கின்றார்கள். வசுதேவரும் தேவகியும் தம் மகன்களான கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் பாதுகாப்பில் மிகுந்த கவலை கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாகவே கிருஷ்ணர் தோன்றியவுடன் அவரை வேறொருவரின் இல்லத்திற்கு இடம் மாற்றினார்கள். பலராமரும் தேவகியும் கர்ப்பத்திலிருந்து ரோகியின் கர்ப்பத்திற்கு மாற்றப்பட்டார். ஹரே கிருஷ்ணமத்த. எஸ், இந்த இடத்துல நம்ம ஒரே ஒரு கருத்தை மட்டும் பார்க்கலாம். ஒண்ணு பகவான் நாம இந்த மகாமாயில இருந்து கொண்டு நம்ம ரிலேஷன்ஷிப் எப்படின்னா, வீட்டுல குழந்தை, கணவன் மனைவி, தாய் தந்தை இல்லையா, அதாவது பெற்றோர்கள் பிள்ளைகள், இந்த உறவு முறைகள் எல்லாமே நாம பாக்குறோம். இதுதான் நம்முடைய இயற்கை. ஆனா பகவான் அவதரித்த போது அவங்களும் அதாவது இந்த இடத்துல நந்த மகாராஜாவும் மற்றும் யசோத தாயாரும் ஒரு பௌதீக இதுலதான் வந்திருக்கிறாங்க இல்லையா. ஆனா இவர் ஆன்மீகத்துல இருந்து நிலை பெறுகிறார். பலராமரும் மற்றும் கிருஷ்ணருமே அவர் எப்பொழுதுமே நம்ம இது ஒண்ணு பார்த்திருக்கலாம். யோக மாயையால் பகவான் எப்பொழுதுமே மறைக்கப்படுகிறார். பௌதீகமா இருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மா பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாக்கள் இவந்தோ அந்த ஜீவாத்மா ஸ்பிரிச்சுவல் என்டைட்டி இல்லையா, அதனை மறைத்து கொண்டிருக்கிறது மகாமாயை மறைத்து கொண்டே. சோ தட் இஸ் ரெண்டு மாயைகள் வேறு இல்லையா. இது பௌதீகம், அது ஆன்மீகம். யோக மாயால் பகவான் அவரால் என்ன வேணாலுமே அதாவது மறைக்க முடியும், வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கறத இந்த ஒரு ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ சாதாரண பிள்ளைகளை போலவே வசுதேவருக்கும் தெரியும், தேவகிக்கும் தெரியும், அவர்கள் இருவருமே பகவானுடைய அதாவது ஸ்வரூபங்கள் என்பது நல்லாவே தெரியும். ஆனாலும் அவர்கள் எவ்வாறு அவர் வெளிப்படுத்துறாருன்னாக்கா, சிறு பிராயத்துல இருந்து குழந்தை பிறந்ததுல இருந்து வளரக்கூடிய தன்மை இதெல்லாம் வந்தபோது அந்த வளரக்கூடிய அந்த பருவத்துல அவங்க அவங்களோடு இருந்த அனுபவிக்கல அப்படிங்கறத ஒரு பௌதீக கணக்குல எடுத்து காட்டுறாரு இந்த இடத்துல. ஸோ தட் மீன்ஸ் அந்த ரிலேஷன்ஷிப்பை
ஆன்மீகத்திலிருந்து அவர் வந்து ஏற்படுத்திக்கவில்லை. ஒரு சாதாரண பிள்ளைகளை போலதான் தன்னுடைய பெற்றோரிடத்துல அவர் வந்து அறிமுகப்படுத்துகிறார். அது பேசுற விதம் கூட அதுதான் நமக்கு எடுத்துரைக்கிறது. சோ இஸ் கிவிங் த கிரெடிட் யாருக்கு? யசோதா தாயாருக்கும் நந்த மகாராஜாவுக்கும் வந்து இஸ் கிவிங் த கிரெடிட் ஆக்சுவலி, இல்லையா? அவங்க அதை வந்து அனுபவித்தாங்க அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல சுட்டிக்காட்ட வருகிறது. As for Vasudeva and Devaki, they were always anxious. ஏன்னா என்ன பயம், எங்கே கம்சன் வந்து கொன்று விடுவானோ தன் பிள்ளைகள், சின்ன குழந்தைகள் இல்லையா? சோ பிறந்த குழந்தைய கொல்லக்கூடியவன். சோ இது வரைக்குமே வந்து 6 குழந்தைகள் வந்து எஸ் ஆறுதான். ஆறு குழந்தைகள் வந்து கொன்னாச்சு இல்லையா? 7வது வந்து அதாவது ரோஹிணியுடைய கர்ப்பத்துக்கு மாற்றியாச்சு. 8வதா வந்த பிறந்த குழந்தைய அதையும் கொன்றார். சோ அதாவது அது 8வதா இருக்க குழந்தை யசோதையோட குழந்தைன்னு தெரியாது, அது தேவகியுடைய குழந்தைன்னு நினைச்சிட்டு அவன் கொல்ல. ஆனா அது யோக மாயையாக மாறி அதுவும் வந்து கிளம்ப. அப்படி நம்ம இந்த கருத்துக்கள் என்னன்னாக்கா, தேவகிக்கு நல்லா தெரியும், வசுதேவருக்கும் நல்லா தெரியும் குழந்தை கிருஷ்ணர் வந்து அந்த எல்லாம் வல்ல இறைவன் என்று. அவர்கள் அந்த கோணத்திலே அவர்கள் பிரமிப்பிருந்தாலும் அவர்களை பௌதிக இதுக்கு வந்து எடுத்துட்டு வர்றாரு. சோ த ரியலிஸ்டிக் இதுக்கு வந்து பேசுறாரு. இட்ஸ் வெரி நைஸ். ஆனா அந்த மாதிரி ஏன்னா யோக மாயையால வந்து அவங்கள வந்து பௌதிக இதுல இருந்து நோக்கும்படியாக ஒரு ஒரு பார்வையை வந்து எடுத்துட்டு வர்றாரு. தன்னுடைய பிள்ளைகளை அவர்கள் எவ்வாறு நோக்க வேண்டும் என்று அந்த அந்த பரம்பொருளாக நினைக்க அவர் வந்து அந்த இடத்துல அதாவது விருப்பப்படலை. ஏன்னா அவர்களை சிறு பிராயத்திலிருந்து வளர்த்த அந்த காட்சியை வந்து அவங்க வந்து கொடுத்து வைக்கல இல்லையா? அதை அப்படியே வந்து அந்த குழந்தைகளுடைய பாவத்திலேயே அவர் வந்து வளர்ந்த அந்த பருவத்தையே வந்து அப்பயும் நம்ம வந்து நம்ம பிள்ளைகளை நம்ம கண்டிப்பா பௌதிகத்துல இருந்து தான் பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் அவர்கள் வந்து காட்சி கொடுத்தார்கள் என்று இந்த இடத்துல இந்த பேராகிராஃப்ல சொல்லப்பட்டு. எஸ் பத்மா மாதாஜி வாசிங்க நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணரும் பலராமரும் பத்திரமாக இருக்க வேண்டும் என்று வசுதேவரும் தேவகியும் எண்ணியதால் அவர்களின் குழந்தை பருவ லீலைகளை உடனிருந்து கண்டு மகிழ முடியாமல் போயிற்று. கிருஷ்ணர் கூறினார், துரதிர்ஷ்டவசமாக எங்கள் விதியின்படி நாங்கள் எங்கள் பெற்றோர்களின் பார்வையில் பால்ய காலத்தை எங்கள் வீட்டில் கழித்து மகிழ முடியாமல் போயிற்று. அன்புள்ள தாய் தந்தையரே, பௌதீக இருப்பின் நன்மைகளை பெற்று அனுபவிக்கும் வாய்ப்பை தரும் இவ்வுடலை அளித்த பெற்றோர்களுக்கு ஒருவன் செலுத்த வேண்டிய நன்றி கடன் உண்டு. வேத கோட்பாட்டின்படி மனித வாழ்வு ஒருவன் மத சடங்குகளை நிறைவேற்றவும் விருப்பங்களை பூர்த்தி செய்யவும் செல்வங்களை பெறவும் உதவுகிறது. ஜட வாழ்வில் இருந்து விடுதலை பெறுவதும் மனித வாழ்வில் மட்டுமே சாத்தியமாகிறது. தாய் தந்தையின் கூட்டுறவால் இவ்வுடல் உருப்பெறுகிறது. ஒவ்வொரு மனிதனும் தன் தாய் தந்தைக்கு கடமைப்பட்டவன். ஒவ்வொரு மனிதனும் தன் தாய் தந்தைக்கு கடமைப்பட்டவன். அக்கடனை அவனால் தீர்க்க முடியாது என்பதையும் அவன் உணர வேண்டும். வளர்ந்த பின் தன் தாய் தந்தையருக்கு திருப்தி தரும் வகையில் நடந்து கொள்ளாதவன் அல்லது அவர்களுக்கு தேவையானவற்றை தராதவன் மரணத்திற்கு பின் தன் சதையை தானே தின்னும் தண்டனையை பெறுவது நிச்சயம். வயதான பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆன்மீக குருவுக்கும் பிராமணர்களுக்கும் தன்னை சார்ந்திருக்கும் பிறருக்கும் உதவக்கூடிய நிலையில் இருந்தும் உதவாமல் போனால் அவன் மூச்சு விட்டு கொண்டிருந்தாலும் மரித்தவனாகவே கருதப்படுகிறான். அன்புள்ள தாய் தந்தையரே, எங்களது பாதுகாப்பில் எப்போதும் நீங்கள் அக்கறை கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக நாங்கள் உங்களுக்கு எவ்விதமான சேவையும் செய்ய முடியாமல் போயிற்று வரை. இன்று வரை எங்கள் காலமெல்லாம் வீணாகிவிட்டது. எங்களின் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட காரணங்களால் நாங்கள் உங்களுக்கு சேவை செய்ய இயலவில்லை. எனவே இந்த தவறுக்கு நீங்கள் எங்களை மன்னிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அற்புதமான வார்த்தைகள். ரொம்ப ரொம்ப அதாவது எவ்ரி ஹியூமன் ஷுட் பி obliged to his parents. இந்த கருத்தை படிச்சாங்கன்னாக்கா இந்த காலகட்டத்துல எத்தனை பேர் பெற்றோர்களை வீட்டுல வச்சு
பாதுகாக்கிறாங்க இல்லையா? சோ அந்த கருத்தை and understand that he cannot repay his debit to them. If after growing up a son does not try to satisfy his parents by his actions or by an endowment of riches, he is surely punished after death by the superintendent of death, அதாவது யமதர்மராஜன், and made to eat his own flesh. அதாவது அது நம்ம சூக்ஷ்ம உடல்ல இருந்து செய்வானால் நமக்கு அது ஒரு அலுசினேஷன் மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மையிலே வில் ஃபீல் த பெயின். அதாவது நம்ம தற்கொலை பண்ணிட்டா அது இன்னும் நரக வாழ்க்கை என்று சொல்வார்கள். வி ஷுட் நாட் டூ சூசைட். ஏன்னா திஸ் கிராஸ் பாடியில இருந்தே நம்மளால வந்து டாலரேட் பண்ண முடியலன்னா ஷட்டில் பாடியில இருந்து நம்மளால உடலற்ற நிலையில நம்மளால எந்த ஒரு சங்கடத்தையுமே டாலரேட் பண்ண முடியாது. இட் வில் பி மோர் பெயின்ஃபுல். ஸோ he is surely punished after death. If a person is able to take care for or give protection to old parents, a chaste wife, children, a spiritual master, brahmanas and other dependents, and does not do so, he is considered already dead, although he is supposedly breathing. அதாவது இதெல்லாம் செய்யாதவன், ஒண்ணு தாய் தந்தையை பார்க்காம, அடுத்து வந்து வயதான பெற்றோர்களை கவனிக்காம, கற்புள்ள ஒரு மனைவியை வந்து பாதுகாக்காம இல்லையா, குழந்தைகளை பராமரிக்காம, குருவுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்யாம, பிராமணர்களுக்கு வழங்க வேண்டியதை வழங்காம இருக்கக்கூடிய அப்படிப்பட்டவன் வந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவன் இறந்ததற்கு சமமாக கருதப்படுகிறான். அப்படின்னா செத்த பணமாக தான் கருதப்படுகிறான். இங்கே வந்து தன்னுடைய பெற்றோர்களை வந்து அவர்கள் கவனிக்கவில்லையே என்ற ஆதங்கம் இல்லையா, யாருக்கு? கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும். அதனால இதெல்லாம் மேற்கோள் காட்டி இந்த இடத்துல இந்த காலகட்டத்துல இந்த ஸ்டான்ஸாவை எங்கேயாவது நம்ம வந்து பொறிச்சு வைக்கணும் எல்லா வீட்லயுமே. அப்பதான் தன்னுடைய வயதான பெற்றோர்களை பற்றி கண்டிப்பா நினைப்பாங்க இல்லையா. யூ ஆல்வேஸ் பின் ஆங்ஷியஸ். ஆனா பெற்றோர்கள் எப்பொழுதுமே பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான் பார்ப்பாங்க. தங்களுக்கு அவங்க பார்க்கலையேன்ற அந்த எதிர்பார்ப்புகள் கூட இருக்காது இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது எப்பவுமே இவங்க 2 பேருடைய சேஃப்டியை பத்தி தான் அவங்க எப்பவுமே நினைச்சணும். கம்சன் எப்போ வந்து வதச்சிடுவானோ, சின்ன குழந்தைங்க அவங்களே பாதுகாக்க முடியாது, இப்படி எல்லாம் தான் அவங்களோட யோசனை இருந்ததே ஒழிய தங்கள் பிள்ளைகள் வந்து தங்களை ரட்சிக்கணும்ன்ற அந்த எதிர்பார்ப்புகளே தேவகிக்கும் வசுதேவருக்கும் இருந்தது கிடையாது. அதுதான் தாய் தந்தையருடைய மனநிலை. ஆனால் பிள்ளைகளுடைய மனநிலை இப்படி இருக்க வேண்டும். இதை நான் உங்களுக்கு நிறைய வாட்டி கூட சொல்லியிருக்கேன். தாய் தந்தையர்கள் வந்து என்றைக்குமே பிள்ளைகளிடத்துல எதிர்பார்க்க கூடாது, எதிர்பார்க்கவும் மாட்டார்கள். அதே மாதிரி பிள்ளைகளும் தங்களுடைய கடமைகளை வந்து தாய் தந்தையருக்கு கண்டிப்பாக செய்யணும் இல்லையா. சிறு பிராயத்துல இருந்து நம்மளை வளர்த்து ஆளாக்கி இவ்வளவு நல்லா படிக்க வச்சு இல்லையா, இவ்வளவு நல்ல ஒரு நிலையில கொண்டு வந்து அவங்க வயதான காலத்துல நாம அவங்கள கண்டிப்பா ரட்சிக்கணும். அதுதான் வேத கோட்பாடுகள், ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸ் கூட அதுதான். ஃபுல்ஃபில் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் டிசையர்ஸ் எல்லாமே நம்ம சம்பாதிச்சா கூட இறுதியில தாய் தந்தைய வந்து நம்மளால அவங்களுக்கு நம்ம கவனிக்கவில்லை என்றால் அது பெரிய கடமை. அதனுடைய சுமையை நம்மளால கண்டிப்பா இறக்கி வைக்க முடியாது. புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. முழுமுதற் கடவுள் அறியாத ஒரு குழந்தையை போல் இனிய சொற்களில் பேசுவதை கேட்ட வாசுதேவரும் தேவகியும் குழந்தை பாசத்தால் உந்தப்பட்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் கிருஷ்ணரையும் பலராமரையும் தழுவி கொண்டார்கள். கிருஷ்ணரின் சொற்களை கேட்டு ஆச்சரியத்தில் மூழ்கியவர்களாய் அவர்கள் பேசவோ கிருஷ்ணருக்கு பதில் கூறவோ இயலாமற் போனார்கள். அவர்கள் இருவரையும் அன்புடன் தழுவி கொண்டு இடைவிடாது கண்ணீர் விட்டபடி இருந்தார்கள். இவ்வாறு தம் தாய் தந்தையருக்கு ஆறுதல் கூறிய பின் தேவகியின் அன்பிற்குரிய மைந்தனான முழுமுதற் கடவுள் தம் பாட்டனாரான உக்ரசேனரை அணுகி யதுராஜ்யத்தின் அரசனாக உக்ரசேனரை பிரகடனம் செய்தார். தந்தை இருந்தும் மகனான கம்சன் யதுராஜ்யத்தின் மீது பலவந்தமாக தன் ஆட்சியை ஏற்படுத்தி இருந்தார். கம்சன் இறந்த பிறகு அவனின் தந்தையான உக்ரசேனர் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு அரசனாக அறிவிக்கப்பட்டார். அந்நாளில் இந்தியாவின் மேற்கு பகுதியில் யது வம்சம், அந்தக வம்சம், விருஷ்ணி வம்சம், போஜ வம்சம் என்று பல வம்சத்தினரால் ஆளப்பட்ட சிறிய ராஜ்யங்கள் இருந்ததாக தெரிய வருகிறது. மகாராஜா உக்ரசேனர் போஜ வம்சத்தை சேர்ந்தவர். எனவே
போஜ வம்சத்து அரசன் மற்ற ராஜ்யங்களின் சக்கரவர்த்தியும் ஆவார் என கிருஷ்ணர் மறைமுகமாக அறிவித்தார். ஒரு பிரஜை என்ற முறையில் மகாராஜா உக்கிரசேனரை ஆட்சி பொறுப்பேற்கும்படி கிருஷ்ணர் கேட்டுக்கொண்டார். பிரஜா என்ற சொல் வம்சாவழி வந்தவன் என்றும் குடிமகன் என்றும் பொருள்படும். உக்கிரசேனரின் பேரன் என்றதாலும் யது வம்சத்தார் என்பதாலும் இரு பொருளிலும் கிருஷ்ணர் உக்கிரசேனரே பிரஜையாவார். எனவே அவராக முன்வந்து மகாராஜா உக்கிரசேனரின் ஆட்சியை ஏற்றுக்கொண்டார். அவர் உக்கிரசேனரிடம் கூறினார், யயாதியால் சபிக்கப்பட்டிருப்பதால் யது வம்சத்து அரசர்கள் சிம்மாசனத்தை எதிர்த்தெழ மாட்டார்கள். உமது சேவகர்களாக பணியாற்ற நாங்கள் மனமுவந்து முன்வருகிறோம். எங்களின் முழு ஒத்துழைப்பால் உமது பதவி மேலும் சீரும் பலமும் பெருமாகையால் பிற வம்சங்களின் அரசர்கள் உமக்கு கப்பம் கட்ட மறுக்க மாட்டார்கள். எங்களின் பாதுகாப்பில் தேவர்களும் உம்மை போற்றுவார்கள். அன்பான பிதாமகரே, இறந்து போன என் மாமன் கம்சனிடம் கொண்டிருந்த பயத்தால் யது வம்சத்தின் அரசர்களும் விருஷ்ணி, அந்தக, மது தசார்க, குரு வம்சங்களின் அரசர்களும் கவலையுற்று மனம் கலங்கியிருந்தார்கள். இப்போது நீர் அவர்களுக்கு ஆறுதல் கூறி பாதுகாப்புக்கான உறுதியை தரலாம். அப்போது ராஜ்யம் முழுவதிலும் அமைதி நிலவும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. சோ இந்த இதுல இருந்து சாராம்சத்துல இருந்து நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கிறோம்னா, சோ அவர்களுடைய தாய் தந்தையருடைய, அதாவது இவ்வளவு நாள் பிரிந்திருந்த அந்த அன்பு பரிமாற்றங்களை இந்த இடத்துல நாம காண்கின்றோம். சோ சிறிது நேரம் அவர்கள் எல்லாம் அமைதியாக இருந்து பின்னர் அவருடைய பாட்டனாரான உக்ரசேனரை விடுவிக்கிறதுக்காக அவரும் அந்த காலகிரக இடத்துக்கு, அதாவது அடைச்சி வச்சிருக்க இடத்துக்கு போறாங்க. அவரை விடுவித்து அவரையே அரசன் ஆக்குகிறார்கள். அந்த பக்கம் எல்லாம் சிறு சிறு மன்னர்கள் எல்லாமே இவர்கள் கீழே, இந்த 4 பேசிக்கலி அந்தக, விருஷ்ணி, போஜா அண்ட் எது. ஸோ இந்த 4 வம்சத்தவர்களும் இவர்கள் கீழேதான். அப்பெல்லாம் ராஜாக்கள்னா குறுநில மலர்கள் எல்லாமே கப்பம் கட்டுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ரெவென்யூஸ் எல்லாமே இவங்க உட்கார்ந்தா அவங்க சில பேருக்கு ஒத்து வராது. அவங்களுக்கும் பகைமை இருந்தால் கண்டிப்பா அவங்க டாக்ஸ் எல்லாம் கட்ட மாட்டாங்க. அதனால இவரை பாட்டனாரையே உட்கார வச்சு அவங்க டிஸ்டர்ப் பண்ணாம இந்த அரசு அந்த அரசு நல்ல நிம்மதியாக ஆளுவதற்கான அந்த வாய்ப்பை கிருஷ்ண பகவான் ஏற்படுத்தி கொடுத்தார் என்றுதான் இந்த பதத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். எஸ், சேதுலட்சுமி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அக்கம் பக்கத்து அரசர்கள் எல்லாம் கம்சனுக்கு பயந்து தத்தம் நாடுகளை விட்டு வெளியேறி வேறு தூரமான பிரதேசங்களில் வசித்து வந்தார்கள். கம்சன் மரணமடைந்து உக்கிரசேனர் அரசனாக மீண்டும் பதவியேற்ற பின் அண்டை அரசர்கள் எல்லாம் வெகுமதிகள் பெற்று தத்தம் நாடுகளுக்கு திரும்பினார்கள். இந்த நேர்த்தியான அரசியல் ஏற்பாட்டிற்கு பிறகு மதுராவின் மக்கள் கிருஷ்ணர் மற்றும் பலராமனின் வலிமை மிக்க கரங்களின் பாதுகாப்பில் மகிழ்ச்சியாய் வாழ்ந்தார்கள். நல்ல ஆட்சியும் கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் பாதுகாப்பும் பெற்ற மதுரா நகரவாசிகள் வாழ்வின் வசதிகள்லாம் நிரம்ப பெற்று திருப்தி அடைந்தார்கள். கிருஷ்ணரையும் பலராமரையும் தினமும் நேருக்கு நேர் காணும் வாய்ப்பையும் அவர்கள் பெற்றதால் விரைவில் அவர்கள் தம் ஜடத்துயர்கள் எல்லாம் முற்றிலும் மறந்தார்கள். கிருஷ்ணரும் பலராமனும் அழகாக ஆடை உடுத்தி கொண்டு புன்னகையுடன் அங்கும் இங்கும் பார்த்தபடி தெருவில் வருவதைக் கண்டதும் மதுரா நகர மக்கள் அன்புடன் கூடிய மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார்கள். முகுந்தன் நேரில் தம்மிடையே வந்துள்ளதை எண்ணி பரவசம் அடைந்தார்கள். முகுந்தன் என்றால் முக்தியும் பரமானந்தமும் அளிக்க வல்லவன் என்று பொருள். கிருஷ்ணரின் சாத்தியம் இளைஞர்களுக்கு மட்டுமன்றி அவரை கண்டு மகிழ்ந்த முதியவர்களுக்கும் இளமையை தரவல்ல நல்ல மருந்தாக விளங்கியது. படிக்கவா மாதாஜி? கிருஷ்ணரும் பலராமரும் மதுராவில் இருந்ததால் நந்த மகாராஜாவும் யசோதையும் அவர்களுடன் இருந்தார்கள். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு விருந்தாவனத்திற்கு திரும்பி செல்ல விரும்பினார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களிடம் சென்று மிகுந்த அன்புடன் அவர்களை தழுவிக்கொண்ட பின் கிருஷ்ணர் பின்வருமாறு பேசினார். அன்புள்ள தாய் தந்தையரே,
நான் வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்தவன் ஆனாலும் உண்மையில் நீங்களே எமக்கு தாய் தந்தையர்களாக விளங்கினீர்கள். நான் பிறந்ததிலிருந்து எம்மை குழந்தை பருவத்திலிருந்து மிகுந்த அன்புடனும் பிரியத்துடனும் வளர்த்தீர்கள். சொந்த குழந்தை பெறக்கூடிய அன்பை விட அதிகமாக அன்பை நாம் உங்களிடம் பெற்றோம். நீங்களே எமக்கு உண்மையில் தாய் தந்தையர். ஏனெனில் நாங்கள் அனாதைகளாக இருந்த போது உங்கள் சொந்த குழந்தையை போல் நீங்கள் எம்மை ஆதரித்தீர்கள். எங்களை இங்கு விட்டுவிட்டு விருந்தாவனம் செல்லும் போது எங்களின் பிரிவால் நீங்கள் மிகவும் வருந்துவீர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனால் தந்தையரான வசுதேவருக்கும் தேவகிக்கும் பாட்டனான உக்கிரசேனருக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் திருப்தி அளிக்கும் வகையில் நான் சிறிது காலம் இங்கு இருந்துவிட்டு மீண்டும் உங்களிடம் விருந்தாவனத்திற்கு வருவேன் என்று உறுதி கூறுகிறேன். கிருஷ்ணரும் பலராமரும் நந்தர் மற்றும் யசோதிக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இனிய சொற்களை கூறி நேர்த்தியான ஆடைகளையும் ஆபரணங்களையும் சிறந்த வேலைப்பாடுகளை கொண்ட பாத்திரங்களையும் வெகுமதியாக அளித்தார்கள். அவர்களுடன் விருந்தாவனத்தில் மதுரா வந்திருந்த மற்றவர்களையும் அதே வகையில் இயன்றவரை திருப்திப்படுத்தினார்கள். கிருஷ்ணர் மற்றும் பலராமரிடம் கொண்டிருந்த அதீதமான அன்பின் காரணமாக நந்த மகாராஜாவின் கண்களில் நீர் மல்கியது. அவர்களை மார்புறத் தழுவிய பின் மற்ற ஆயர்களுடன் விருந்தாவனத்தை நோக்கி புறப்பட்டார்கள். வாசிக்க மத்தது போறோம் ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ மேல இருக்கக்கூடிய பேராகிராஃப் வந்து நமக்கு என்ன சொல்றதுன்னா, உக்ரசேனர் வந்து மன்னராக மணிமகுடம் சூட்டப்படுகிறார். அதுக்கப்புறம் மதுரா நகர மக்கள் வந்து ஆனந்தமாக இருக்கிறார்கள். ஏன்னா கம்சன் வந்து மரணித்த பிறகு அவங்களுக்கு எந்த கடினமான சூழ்நிலை கிடையாது. மேலும் விருந்தாவனவாசிகளும் வந்து அவர்களும் வந்து ஆனந்தம் கொள்கிறார்கள். விருந்தாவனமும் மதுராக்கு கீழே தான் வர்றதுனால இல்லையா, கம்ப்ளீட் சாட்டிஸ்பாக்சன், முழு திருப்தி கொள்கிறார்கள். முகுந்தன் என்பவர் யார்? முக்தியை வழங்குபவர் தான் முகுந்தன் இல்லையா. மேலும் பேர் ஆனந்தத்தையும் வழங்குபவரும் அவர் தான். முகுந்தன் என்ற நாமத்திற்கு அதுதான். கிருஷ்ணாஸ் பிரசன்ஸ் ஆக்டட் அஸ் வெரி மச் வைட்டலைசிங் டானிக் இல்லையா, ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது. அவர் இருந்தா எல்லாமே வந்து நமக்கு கூட ஒரு ஆனந்தம் இருக்கு இல்லையா. பாவகானத்தை பேசும்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்லயே அம்மா எங்கேயாவது வெளியே போயிருந்தா குழந்தைங்க வீட்டுக்கு அம்மா வர வரைக்குமே ரொம்ப ஒரு மாதிரி டல்லா தான் உட்கார்ந்துருப்பாங்க இல்லையா. வேலை செய்யக்கூடிய அம்மாக்கள் வந்து இதை நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம். ஸோ அவங்க வீட்டுக்கு வந்த உடனே போய் பிடிச்சிக்குவாங்க பசங்க இல்லையா. அதாவது எல்லாமே வீடே நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும் தாய் இருந்தா. அது போல கண்ணன் இருக்கும் பொழுது அந்த இடம் முழுவதுமே நிறைவாக இருந்ததாக மதுரா நகர வாசிகளும் வந்து அதாவது இன்புறுகிறார்கள். அததான் இந்த பேராகிராஃப்ல நாம படிக்கிறது. அடுத்து நந்த மகாராஜாரையும் யசோதையும் வந்து அவங்களும் மதுராவுக்கு வந்திருக்காங்க. மேலும் அவர்கள்தான் இவர்களை வந்து உண்மையான தங்களுடைய பிள்ளைகளாக வளர்த்தார்கள். இந்த இடத்துல எவ்வளவு அழகா பகவான் பேசுறாரு பாரு. இஸ் நாட் அனாதி இல்லையா. அனாதி காலத்துல இருந்து இருந்தவர், ஆதியானவர் அவர். ஆனா அவரே நாங்க இருவருமே அனாதைகள் தான் உங்களிடம் வந்த, ஆனா எங்களை வந்து நீங்க உங்களுடைய பிள்ளைகளை போல ரொம்ப அன்போட வளர்த்தீங்க அப்படின்னு சொல்றது வந்து இங்க இருக்கக்கூடிய கடமைகள் பெற்றோர்கள் மற்றும் பாட்டனார் மற்றும் உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று இருக்கின்றது. அதையெல்லாம் முடிச்சிட்டு நானு கண்டிப்பா விருந்தாவனத்துக்கு வருவேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை வந்து கொடுக்கிறாரு யாரு? கிருஷ்ண பரமாத்மா. சோ அப்போ கண்களில் வந்து நீர் மல்க வந்து அவர்களை வந்து தழுவிக் கொள்கிறார் யாரு? நந்த மகாராஜா. அதன் பிறகு அவர் தங்களுடைய ஆயர்கள் கூட்டத்தோட வந்து பிருந்தாவனத்தை நோக்கி கிளம்புறாங்க அவங்க. எஸ், ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புனித நூல் அணிவித்தார். குடும்ப புரோகிதரையும் கற்றறிந்த பிற பிராமணர்களையும் அழைத்து வசுதேவர் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் இரண்டாவது பிறவியை அடைந்ததை குறிக்கும் புனித நூல் சடங்கை செய்வித்தார். இந்த சடங்கின் போது ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அங்க பிரபுஜி ஏதோ கேக்குறாரு, எந்த பேஜ் நம்பர்னு கொஞ்சம் சொல்லிடுங்க. அவரும் அந்த ஓபன் பண்ணி 404 பிரபுஜி 404 புது புக்ல. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி புனித நூல் சடங்கை செய்வித்தார்.
இந்த சடங்கின் போது வசுதேவர் பொன் ஆபரணங்களாலும் பட்டாடைகளாலும் அலங்கரிக்கப்பட்ட பசுக்களை பிராமணர்களுக்கு தானமாக வழங்கினார். முன்பு கிருஷ்ணரும் பலராமனும் பிறந்தபோது வசுதேவர் இவ்வாறு தானம் செய்ய விரும்பினார். ஆனால் அப்போது அவர் சிறையில் அடைபட்டிருந்ததால் அவரின் விருப்பம் பூர்த்தியாகவில்லை. அப்போது மனதளவில் மட்டும் அவரால் தானம் செய்ய முடிந்தது. கம்சன் இறந்த பிறகு வசுதேவர் உண்மையாக தானம் வழங்கினார். கிருஷ்ணருக்கும் பலராமனுக்கும் புனித நூல் அணிவிக்கப்பட்டு அவர்கள் காயத்ரி மந்திரத்தை ஜபித்தார்கள். புனித நூல் அணியும் சடங்குக்கு பின் மாணவர்களுக்கு காயத்ரி மந்திரம் கற்றுத்தரப்படுகிறது. கிருஷ்ணரும் பலராமரும் அம்மந்திரத்தை முறைப்படி ஜபிப்பதான சில நியதிகளையும் விரதங்களையும் கடைபிடிக்க வேண்டும். கிருஷ்ணரும் பலராமரும் பரமான வியாக்திகளானாலும் நியமங்களையும் தவறாது அனுசரித்தார்கள். கர்க்காச்சாரியர் என்றும் கர்க்க முனிவர் என்றும் அழைக்கப்பட்ட அவர்கள் குடும்ப புரோகிதர் அச்சடங்கை அவர்களுக்கு செய்வித்தார். அவர் யதுவம்சத்தின் ஆச்சாரியும் ஆவார். வேத முறைப்படி மதிப்பிற்குரிய ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆச்சாரியர் இருக்க வேண்டும். ஆச்சாரியிடம் பயிற்சி பெறாதவன் முழுமை பெற்ற பண்புடையவனாக கருதப்படுவதில்லை. ஆச்சாரியரை அடைந்தவன் உண்மையான அறிவு பெறாதவனாக கருதப்படுவதில்லை. கிருஷ்ணரும் பலராமனும் முழுமுதற் கடவுள் ஆகையால் கல்வி அறிவில் கரைகண்டவர்கள் என்பதால் குருவை நாடும் தேவை அவர்களுக்கு இருக்கவில்லை. என்றாலும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக குருவை நாட வேண்டிய அவசியம் என்பதை சாதாரண மக்களுக்கு உணர வேண்டும் என்பதற்காக அவர்களும் ஒரு குருவை ஏற்றுக்கொண்டார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இதுல இருந்து ஒரு கருத்து என்னக்கா, நம்ம வி ஷுட் பி a ரோல் மாடல். எப்பவுமே அவர் பகவானாக ஸ்வயம் இறங்கி வந்தாலும் அவர் என்றைக்குமே தான் பகவான் என்ற நிலையில் இருந்தவர் தன்னுடைய செயல்களை அவர் செய்தது கிடையாது, இல்லையா? ஒரு சாதாரண மனிதர் எவ்வாறு செயல்படுகிறாரோ அதே மாதிரிதான் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே அமைந்தது. ஆனா சமயோஜித புத்தியோட அவருடைய செயல்பாடுகள். சோ அவரும் கர்கமுனி, இல்லையா? அவரிடத்துல எல்லாமே கத்துக்கிறது, இல்லையா? சோ காயத்ரி மந்திரம் இஸ் ஆஃபர்டு, பூநூல் இது, இல்லையா? So when Vasudeva has initiated sacred thread, it's token for the second breath. So இது சத்திரியர்களும் இந்த பூநூல் சாஸ்திரம் கண்டிப்பா சத்திரியர்களும் பண்றாங்க. ஈவன் வைஷ்யாஸ் ஆல்சோ they do actually. So 3 ஃபேமிலிஸ்மே பண்றதுதான். அந்த சடங்கும் அவங்க செய்யறாங்க. So காயத்ரி மந்திரா is offered to disciples after sacred thread, and Balaram Krishna properly discharge the duties of chanting the mantra. ஸோ பகவானுக்கு எல்லாமே தெரியும். ஆனா அந்த இடத்துல எல்லாமே தெரியும் அவர் ஒதுக்கு நாமளா இருந்தா எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவோம், இல்லையா? ஆனா இறைவன் தான் ஏற்றிருக்கக்கூடிய பாத்திரத்தை அவர் கரெக்டா செய்துட்டு போனார். அது என்ன நமக்கு எடுத்துரைக்கிறது என்றால், வாட் எவர் பொசிஷன் வி ஆர், வாட் எவர் த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இல்லையா? நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் என்ன இருக்கும் அதை நாம கண்டிப்பா செயல்படுத்தணும். நாம கிரேட் பர்சனாலிட்டி நினைச்சிட்டு விடக்கூடாது. தட் இஸ் நாட் அக்செப்டட் ஆக்சுவலி, இல்லையா? தட் இஸ் நாட் நோவேர் அக்செப்டட். நல்ல சாதாரண மனிதனை போல இருந்து அவர் அதை எல்லாமே எடுத்துக்கிறார், ட்ரைனிங் எல்லாமே எடுத்துக்கிறார். அது எதை குறிக்கிறது என்றால், எல்லோருமே அத்தகைய ஒரு செயலில் அவரவர்கள் செய்ய வேண்டிய செயல்களில் அவர்கள் கண்டிப்பாக செயல்பட வேண்டும். அதுதான் அந்த கருத்து தான் அது நமக்கு எடுத்துரைக்கிறது. அதனாலதான் அவங்களும் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஏத்துக்கிறாங்க, இல்லையா? சோ நெக்ஸ்ட் யாரும் வாசிக்கிறது? மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. கலாவதி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காயத்ரி மந்திர உபதேசம் பெற்றவுடன் மாணவன் ஆன்மீக வாழ்விற்கான பயிற்சி பெறுவதற்காக சிறிது காலம் வீட்டிலிருந்து பிரிந்து ஆச்சாரியாரின் கண்காணிப்பில் இருப்பது வழக்கம். அக்காலத்தில் மாணவன் குருவின் வேலைக்காரனை போல் அவர் இடும் எல்லா பணிகளையும் நிறைவேற்ற வேண்டும். ஆச்சாரியரின் மேற்பார்வையில் இருக்கும் மாணவன் கடைபிடிக்க வேண்டிய பல நியமங்கள் உள்ளன. சாந்தி தீபினி முனிவரின் மேற்பார்வையில் வட இந்தியாவில் அவரின் ஆசிரமத்தில் இருந்த கிருஷ்ணரும் பலராமரும் இந்நியமங்களை எல்லாம் அனுசரித்தார்கள். வேத கட்டளைப்படி ஆன்மீக குரு புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுக்கு சமமாக மதிக்கப்பட வேண்டியவர். கிருஷ்ணரும் பலராமரும் பிரம்மச்சாரிய விரதங்களை மிகுந்த அக்கறையுடன் கடைபிடித்து தமக்கு வேத அறிவை வழங்கிய குருவை திருப்திப்படுத்தினார்கள். அவர்களிடம் மிகுந்த திருப்தி அடைந்த சாந்தி தீபினி முனி வேத ஞானம் மற்றும் உபனிஷத் போன்ற உப இலக்கியங்களில் உள்ள நுணுக்கங்களை எல்லாம் அவர்களுக்கு கற்று தந்தார்.
கிருஷ்ணரும் பலராமரும் சத்திரியர்கள் ஆகையால் அவர்களுக்கு போர் விஞ்ஞானமும் அரசியலும் கணிதமும் கற்றுத்தரப்பட்டன. அரசியல் பற்றிய கல்வியில் 6 பிரிவுகள் உள்ளன. சமாதானம் செய்யும் முறை, அமைதிப்படுத்தும் முறை, பிரித்தாளும் முறை போன்றவை. இவற்றிலெல்லாம் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் விரிவான பயிற்சி அளிக்கப்பட்டது. நதி சமுத்திரத்திலிருந்து நீரை பெறுகிறது. சமுத்திரத்தின் நீர் ஆவியாக மாறி அந்த நீர் பூமி முழுவதிலும் மழையாக பெய்து நதிகளாக மீண்டும் சமுத்திரத்தை அடைகிறது. அதுபோல் அறிவிற்கெல்லாம் மூலமான முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரும் பலராமரும் சாதாரண சிறுவர்களாக அவதரித்திருந்ததால் சரியான மூலத்திலிருந்து அறிவை பெற வேண்டும் என்ற கொள்கைக்கு உதாரணமாக செயல்பட்டார்கள். எனவே குருவிடம் உபதேசம் பெற முன்வந்தார்கள். படிக்கலாம் மாதாஜி. போரும் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. காயத்ரி மந்திர உபதேசம் பெறுறாங்க இல்லையா? சோ அந்த காலத்துல குருக்குள் எல்லாமே வந்து எப்படின்னா, இவன் அர்ஜுனர், பஞ்ச பாண்டவர்கள், துரியோதனன் தரப்புல இருந்தவங்க எல்லாரும் கூட துரோணாச்சாரியார்கிட்ட போய் எல்லாமே கத்துன்னு வந்தாங்க இல்லையா? அங்க குருகுலத்துல போய் இருந்து அங்க குரு பத்னியும் அவங்களும் வந்து தாய் இல்லையா? 7 தாய்மார்கள்லாம் அவங்களும் ஒருத்தர். பூதாயி, பசு, அதாவது நாட்டினுடைய அரசனுடைய மனைவி, இப்படி நம்முடைய தாய். இப்படி பார்க்கும்போது குருவினுடைய மனைவியும் வந்து நமக்கு வந்து ஒரு தாய் தான். ஸோ இப்படி அவங்க அங்க வந்து அந்த குருகுலத்துல இருந்து அவங்க கத்துக்கிறாங்க. ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் எல்லாமே வந்து சாஸ்திரங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. சத்திரியர்களாக அவர்கள் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அது அனைத்துமே அவர்களுக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. யாரால? சண்டிபாணி முனிவரால எடுத்துரைக்கப்படுகிறது. They were specially trained in military science. அதாவது போர்க்கலையில, அப்புறம் வந்து பொலிட்டிக்ஸ், அரசியல்ல, எத்திக்ஸ், தர்ம ரீதியா இருக்க வேண்டிய முறைகளை பற்றி எல்லாம் எடுத்துரைக்கப்படுகிறது. சோ எவ்வாறு நாம அமைதியை ஏற்படுத்துவது, எவ்வாறு போர் செய்வது, எவ்வாறு வந்து அமைதிப்படுத்துவது இல்லையா? எவ்வாறு வந்து பிரித்தாளக்கூடிய தன்மை இல்லையா? நம்ம நாட்டுல அரசியல் எல்லாமே அப்படிதான், பிரித்தாளக்கூடிய தன்மையில தான் போயிட்டு இருக்கு. ஆல் தீஸ் ஐட்டம்ஸ் ஆர் ஃபுல்லி எக்ஸ்பிளைன்ட். இது எல்லாமே வந்து இவந்தோ கண்ணனுக்கு எல்லாமே தெரிந்தாலும் அதை குருவினத்திலிருந்து அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார். இதுல இருந்து நமக்கு கொடுக்கறதுக்கு என்ன? நமக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் அது வந்து நம்ம அடுத்தவர்களுக்கு கேட்கறதுக்கான அந்த பொறுமையை வந்து நாம கண்டிப்பா வளர்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எதற்கு உண்மை சொல்லப்பட்டிருக்குன்னா, அதாவது சமுத்திரம், பகவான் தான் அனாதி, அவரிடம் தான் அனைத்து வேதங்களுமே தோன்றியது இல்லையா? சோ அந்த சமுத்திரத்துல இருக்கக்கூடிய நீர் தான் வந்து ஆவியாகி மேல வந்து மேகமூட்டமாக போய் சேருகிறது. சோ அது குளிர்ந்த பிறகு மீண்டும் மழை நீராக பொழிந்து ஆற்று, குளம் எல்லாமே தாண்டி மீண்டும் அது கடல் நீரை போய் சேர்கிறது. சோ வேதங்கள் எல்லாம் அவரிடமிருந்தே உதித்ததுதான். அது எல்லாமே பின்னாடி வரக்கூடிய அதாவது படைப்பில வரக்கூடிய இந்த ரிஷிமுனிகள் எல்லாமே அதுல வந்து விற்பனர்களாகி அவங்களுடைய சீடர்களுக்கெல்லாம் அதை எடுத்துரைத்தார். இங்க சீடராக வந்திருக்கக்கூடிய கிருஷ்ண பகவானுக்கும் அது எடுத்துரைக்கப்படுகிறது. இறுதியில அவரிடத்திலே வந்து அது சேர்கின்றது என்ற ஓமையை தான் அது வந்து எடுத்துரைக்கிறது. ஸோ ரைட் சோர்ஸ் கிட்ட இருந்து we should receive knowledge always from the right source. Thus they agreed to take knowledge from a spiritual master. அதனால்தான் வந்து ஒரு குருவிடத்துல இருந்து அவர்கள் வந்து அதை கேட்கணும்ன்ற முடிவை வந்து அவங்க எடுத்தாங்க. இன்ஃபேக்ட் அவங்க அவ்வாறு செய்தது அடுத்தவர்களும் அவ்வாறே பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு இதனாலதான் வந்து அவ்வாறு எடுத்துரைக்கிறாங்க. ஸோ uttering only once from the teacher. ஒரு முறை கேட்ட பிறகு கிருஷ்ணன் learned all arts. ஒரே ஒரு முறை சொல்லி கொடுத்த பிறகு ஸோ வந்து அது மனதுல நல்லா பதியும். they learned all necessary arts இல்லையா? கலைகள் எல்லாம் கற்கிறாங்க. மேலும் வந்து விஞ்ஞானம் இல்லையா? required in human society அதையும் வந்து கத்துக்கிறாங்க. During the daytime they took lessons on subject from the teacher, but nightfall they were expert in that department of knowledge. பகல்ல அவங்களுடைய குரு என்ன சொல்லி கொடுக்குறாரு அதெல்லாம் தெரிஞ்சுண்டு இரவான பிறகு அதுல வந்து அவங்க மாஸ்டரா இருக்கிறதுக்கான, அதாவது மேன்மையான நிலையை வந்து அதை படிச்சு புரிஞ்சுக்கிறது இல்லையா? அந்த நிலையை அவர்கள் வந்து எக்ஸ்பர்ட்டா அடையிறாங்க. ஏன்னா அவருக்கு தெரியாதது இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே கிடையாது இல்லையா? எஸ் பிரபு வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குருவிடமிருந்து ஒரு முறை கேட்ட மாத்திரத்தில்
கிருஷ்ணரும் பலராமரும் எல்லா கலைகளும் விஞ்ஞானங்களையும் கற்றுக்கொண்டார்கள். பகலில் இரவிலும் 64 நாட்களில் மனித சமுதாய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா கலைகளையும் விஞ்ஞானங்களையும் அவர் கற்றறிந்தார்கள். பகல் நேரங்களில் ஆசிரியரிடம் கல்வி கற்று தாம் கற்றதை மனனம் செய்து திறமையை வளர்த்து கொண்டார்கள். முதலில் அவர்கள் இசை பாடவும் பாடல்கள் இயற்றவும் ராகங்கள் இனம் காணவும் கற்றார்கள். எளிதானவையும் கடினமானவையுமான சந்தேகங்களையும் பல்வேறான பண்களை பாடும் முறைகளையும் அவற்றிற்கேற்ப தாள வாத்தியங்கள் இசைப்பதையும் அவர்கள் கற்று தெரிந்து கொண்டார்கள். பாடல்களுக்கும் லயத்துக்கும் ஏற்ப ஆடவும் அவர்கள் கற்றார்கள். பலவிதமான நாடகங்கள் எழுதவும் ஓவியங்கள் வரையவும் கிராமிய கலைகளிலிருந்து சாஸ்திர கலைகள் வரை எல்லா வகையான கலைகளையும் கற்றார்கள். நெற்றியிலும் கன்னங்களிலும் வகையான புள்ளிகள் இடவும் தரையில் மாக்கோலங்கள் வரையவும் கற்றார்கள். பூக்களான மேடை அமைக்கவும் இலைகளால் துணிகளிலும் சித்திரங்கள் வரையவும் கற்றார்கள். ஆபரணங்களில் விலையுறந்த மணிகளை பதிக்கும் கலையையும் அவர் கற்றார்கள். ஜலத்தரங்கம் வாசிக்கவும் கற்றார்கள். மலர்களை கொண்டு அழகுபடுத்தும் கலையையும் அவர் கற்றார்கள். கூலப்பாடி எனும் இக்கலையின் படி கோடை காலத்தில் விருந்தாவனத்தில் கோயில்கள் அலங்கரிக்கப்படுவதை இன்றும் காணலாம். மேடை, சிம்மாசனம், சுவர்கள், உட்கூரை ஆகியவை முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு மத்தியில் மனமுள்ள நீர் தெளிக்கும் மேடை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அமைந்திருக்கும். இம்மலர் அலங்காரங்களால் கோடை வெயிலில் அவதிப்பட்டு களைத்திற்கு மக்கள் ஆலயத்திற்கு வரும்போது களைப்பு நீங்கி புத்துணர்வு பெறுகிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவருடைய குருவிடத்துல இருந்து என்னெல்லாம் கத்துனாங்க அப்படிங்கறது எல்லாமே ரொம்ப அற்புதமா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சாமவேதம் தொடங்கி இல்லையா, அதாவது பண் என்றால் அந்த ரிதம் இல்லையா, பண் நம்ம கர்நாடிக் மியூசிக்ல எடுத்தோம்னாக்கா ராகம், தாளம் இல்லையா, கீதங்கள் எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி பண்கள். ஸோ மேலும் அநேக அதாவது பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சொல்றோம் இல்லையா, அதாவது தாளம், மிருதங்கம், இது எல்லாமே வந்து அவங்க கத்துக்கிறாங்க அவர்கிட்ட இருந்து. மேலும் இந்த ஆர்ட் வரையறது இல்லையா, டாட்ஸ் கூட நீங்க மாயப்பூர் தர்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா கண்ணனுக்கு வந்து அந்த அலங்காரம், இந்த டாட்ஸ் எல்லாம் ரொம்ப அற்புதமா வச்சிருப்பாங்க இல்லையா. மேலும் தே லேர்ன் தி ஆர்ட் ஆஃப் மேக்கிங் பெயிண்ட்ஸ், அதாவது கலை எவ்வாறு வந்து சித்திரம் வரைகிறது. ஸோ எப்படின்னா அரிசி ஃப்ளவர் நம்ம இப்போ கூட ஜலத்தரங்கம்னா மேல இல்ல மத்தஜி, நிறைய கிண்ணம் வச்சுக்குவாங்க. அதுல ஒவ்வொன்றுலயும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு நிறைய விதவிதமா கிண்ணங்கள் இருக்கும். அதுல தட்டுவாங்க மத்தாஜி. அப்ப ஒரு இனிமையான ஓசை வரும் மத்தாஜி. பாட்டு ஜலத்தரங்கம் சொல்லுவாங்க. தண்ணி ஊத்தி வைக்கிறது கிண்ணம். ஆர்ட் ஆஃப் ரிங்கிங் வாட்டர் அப்படின்னா இந்த கிண்ணங்கள் வந்து கிண்ணங்கள்ல தண்ணி ஊத்தி சாரி கமான் ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு கிண்ணத்தை தட்டுவாங்க மத்தாஜி. அதுலயே பாட்டு ஆழம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஒன்னோட கூட இருக்கும், ஒன்னு அப்படி இருக்கும். தண்ணி ஊத்தி வச்சிருப்பாங்க. அந்த தண்ணி அளவை வச்சு அந்த இசை நடக்கும் மத்தாஜி. அதுல ஒரு அம்மாக்கு லேடி வந்து ரொம்ப ஃபேமஸ், பேர் மறந்து போச்சு மத்தாஜி. எல்லா இசையும் விட அது நல்லா இருக்கும் மத்தாஜி கேக்குறதுக்கு. அந்த தண்ணி அந்த பாத்திரம் தான் தட சவுண்டு, அந்ததான் அவ்வளவு இனிமையா இருக்கும். இருக்கலாம், ஏன்னா நாம கேட்டது இல்லைல்ல, அதனால நமக்கு அது தெரியாது. பட் நம்ம யோசிக்கும் பொழுது இப்ப பானையை நம்ம ஒரு சும்மா இப்படி தட்டினாலே வந்து கட்டம் மத்தாஜி. கரெக்ட். தட்டும் போது எவ்வளவு அழகா அந்த சவுண்ட் வருது இல்லையா. சோ அதை வச்சு சொல்றேன். when you put அந்த நீரோடு இருக்கக்கூடிய அந்த இதை வந்து நம்ம வந்து அடிக்கிறது சப்தம் பாட்டு தான் அதெல்லாம். ஆமா, இந்த டியாஸ், the throne and walls and ceiling எல்லாம் டெக்கரேஷன் ரொம்ப இல்ல மத்தாஜி. இனிமையான ஓசையா இருக்கும். அத கேட்கும் போது தூரத்துல இருந்து கொஞ்சம் அதுலயே பாட்டு அவ்வளவு நல்லா வாசிப்பாங்க. பாட்டு வருவாங்க மத்தாஜி. ஓகே, இப்ப நம்ம கோயில் ஆமா திருவாரூர்லதான் உங்களுக்கு இந்த இத பத்தி எல்லாம் நீங்க பண்ண முடியும் இல்லையா.
சோ ஒரு பிகாஸ் லேடி ஃபேமஸ் மாதாஜி, அவங்க பேர் தெரியல, மறந்து போச்சுன்னா. ஓகே, நிதானமா யோசிச்சு சொல்லுங்க. அதுக்கப்புறம் சொல்றேன். புஷ்ப அலங்காரம் எல்லாம் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, நம்ம அழகான மலர்கள் வந்து நம்ம வந்து அலங்காரம் பண்ணோம்னா அதை பார்க்கும் பொழுது நமக்கு எவ்வளவு டயர்டா இருந்தாலும் ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் வரும் இல்லையா? தட் கிரீனரி. அதனாலதான் நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே கூட வந்து சில செடிகளை வச்சிருப்பாங்க. ஏன்னா தட் கிரீனரி வில் மேக் யூ மோர் எனர்ஜி. ஸோ கிருஷ்ணா அண்ட் பலராம் லேர்ன் த ஆர்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸிங் ஹேர் இன் வேரியஸ் ஸ்டைல்ஸ். அதாவது முடி அலங்காரம் எல்லாமே. சோ இதெல்லாம் வருது. இது நம்ம படிக்கலன்னு நினைக்கிறேன். மாதாஜி இதையெல்லாம் நீங்க சொல்றீங்க மாதாஜி. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல எங்க ஊர் பக்கத்துல திருபுவனம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு புஷ்கரணி இருக்கு. அதுக்கு ஸ்டெப்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டெப் ஏறும்போது அந்த சரிகம அப்படின்ற அந்த இது வரும், சப்தம் வரும். ஓகே, ஆமா, அது ரொம்ப ஸ்பெஷல். ஓகே. இதெல்லாம் இதுல வச்சு செய்யறாங்க. கையில ஏதோ ஒண்ணு வச்சுட்டு அது நம்ம ஸ்டெப் ஏறினா இறங்குனா அப்பவே அது வரும், அந்த புஷ்கரணி ஸ்டெப்ஸ். ஓகே, ஃபைன். நோ இஷ்யூஸ். அமிர்தம் மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேங்க மாதாஜி. வாசிங்க. விதவிதமான சிகை அலங்காரங்களையும் கிரீடத்தை தலையில் அணியும் பல்வேறு முறைகளையும் கிருஷ்ணரும் பலராமரும் கற்றார்கள். நாடக மேடையில் நடிக்கவும் நடிகர்களை மலர்களால் அலங்கரிப்பதையும் சந்தன குழம்பு தெளிக்கும் முறையையும் அவர்கள் கற்றார்கள். ஜால வித்தைகள் செய்யவும் அவர்கள் கற்றார்கள். ஜால வித்தைகளில் பகுருபி என்ற ஒரு கலை உண்டு. அதாவது பிறர் இனம் கண்டுகொள்ளாதபடி உருவத்தை மாற்றிக்கொள்வது. வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தப்படும் விதவிதமான பானங்களை தயாரிக்கவும் சர்பத் போன்ற பானங்களின் ருசி மற்றும் போதை தரும் குணங்களையும் அவர்கள் கற்றறிந்தார்கள். சூத்திர பாவைகளை இயக்கவும் வீணை, கிதார், தம்பூரா போன்ற இசை கருவிகளின் தந்திகளை பொருத்தி இசைக்கவும் அவர்கள் கற்றார்கள். புதிர்களை அமைத்து அவற்றிற்கு விடை காணவும் கற்றார்கள். நூல்களை வாசிக்கும் முறையையும் நாடகங்களின் ஒத்திகை பார்த்து நடிக்கவும் அவர்கள் கற்றார்கள். குறுக்கெழுத்து புதிர்களை நிறைவு செய்வதையும் அவர்கள் கற்றார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இன்னொரு பேராகிராஃப் படிங்க. சித்திரங்களின் மூலம் கருத்துக்களை வெளியிடும் கலையையும் அவர்கள் கற்றார்கள். எந்த எழுத்து முறை சில நாடுகளில் இன்றும் கையாளப்படுகிறது. உதாரணமாக ஒரு மனிதனும் ஒரு வீடும் வரையப்பட்டால் ஒரு மனிதன் வீட்டுக்கு செல்கிறான் என்று பொருள். கட்டடக்கலையையும் கிருஷ்ணரும் பலராமனும் கற்றார்கள். மணிகளின் நிறங்களையும் ஒளியையும் கொண்டு அவற்றின் மதிப்பிடும் முறையையும் அவர்கள் கற்றார்கள். பின்னர் மணிகளை வெள்ளி மற்றும் தங்க ஆபரணங்களில் பதிக்கும் கலைகளையும் அவர்கள் கற்றார்கள். மண்ணை ஆராய்ந்து அதில் கிடைக்கக்கூடிய கனி பொருள்களையும் தாது பொருட்களையும் கண்டறியும் முறைகளை கற்றார்கள். இன்று பிரத்யேக விஞ்ஞானமாக கருதப்படும் இம்முறையை அக்காலத்தில் சாதாரண மனிதனும் அறிந்திருந்தான். செடிகளையும் மூலிகைகளையும் ஆராய்ந்து அவற்றிலிருந்து நோய் தீர்க்கும் மருந்துக்களை தயாரிப்பதையும் அவர்கள் கற்றார்கள். தாவரங்களை இனக்கலப்பு செய்து புதிய பலவகை உண்டாக்கும் முறையையும் அவர்கள் கற்றார்கள். விளையாட்டுக்காக சேவல்களையும் ஆட்டுக்கிடாக்களையும் போர் செய்ய பழக்கவும் அவர்கள் கற்றார்கள். கிளிகளை பேச வைத்து கேள்விகளுக்கு பதில் கூற அவற்றை பயிற்றுவிக்கவும் அவர்கள் கற்றார்கள். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. இதெல்லாமே நம்ம சிம்பிளா சொல்லணும்னா எதுவுமே மிஸ் பண்ணலாம் அவங்க எல்லாத்தையுமே. ஆனா நாம இப்போ ஒரே ஒரு ஸ்பெஷலைசேஷன் தான் பண்றோம் இல்லையா? அந்த காலகட்டத்துல இறைவனே ஸ்வயம் வந்தா கூட அவர் இத்தனையுமே அவர் வந்து கத்துண்டார். இதுதான் கிடையாது. இன்ஜினியரிங் எல்லாம் எடுத்துக்கலாம், மெடிக்கலும் எடுத்துக்கலாம் இல்லையா? எந்த டொமைனும் விடல. மேத்தமெட்டிக்கல், அக்கௌண்டிங் எல்லாமே வந்துடுச்சு. ஒரு டொமைனும் விடாம எல்லாத்தையுமே இவங்க கத்துக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த லேர்ன்ட் பிராக்டிக்கல் சைக்காலஜி. எஸ், அடுத்து யார் வாசிக்கிறீங்க? அடுத்து யார் வாசிக்கிறீங்க? பத்மா மாதாஜி வாசி. பத்மா மாதாஜி வாசிங்க. நான் கொஞ்சம் வாசிக்கிறேன். ஓகே, அவங்க வாசிச்சுட்டு இருங்க. ஆன்ல தான் இருக்கீங்க, வாசிங்க.
பத்மா மாதாஜி இல்லப்பா, சரி, ஓகே. பிரேமா மாதாஜி வாசி. பிறருடன் பழகவும் அவர்களின் மனதை தன் வசப்படுத்தி தன் விருப்பம் போல் அவர்களை நடக்கச் செய்யும் நடைமுறை மனோதத்துவ விஞ்ஞானத்தையும் அவர்கள் கற்றார்கள். இது மனோவசியம் எனவும் கூறப்படுகிறது. சிகையை நீரால் சுத்தம் செய்து மணமும் நிறமும் ஏற்றி பல வகைகளில் பயன்படுத்தும் கலையை அவர்கள் கற்றார்கள். ஒருவரிடம் உள்ள ஓலையில் எழுதப்பட்டிருப்பதை அதை பார்க்காமலே அதில் எழுதியிருப்பதை கூறும் கலையையும் அவர்கள் கற்றார்கள். மற்றவர்கள் தம் கையில் மறைத்து வைத்திருக்கும் பொருளை அறிந்து கூறவும் அவர்கள் கற்றார்கள். பல்வேறு நாட்டு மொழிகளை பேசவும் புரிந்து கொள்ளவும் கிருஷ்ணரும் பலராமரும் கற்றார்கள். மனித மொழிகள் மட்டுமின்றி மிருகங்கள் மற்றும் பறவைகளுடன் பேசும் கலையையும் அவர்கள் கற்றார்கள். கிருஷ்ணரின் இத்திறமைகளை குறிப்பதான சான்றுகள் கோஸ்வாமிகள் தொகுத்த வைஷ்ணவ இலக்கியங்களில் காணப்படுகின்றன. புஷ்பங்களை கொண்டு ரதங்களையும் விமானங்களையும் அமைப்பதை அவர்கள் கற்றார்கள். புஷ்பரதம் என்ற புஷ்பங்களால் அமைக்கப்பட்ட ரதத்தில் ராமச்சந்திரமூர்த்தி ராவணனை வென்ற பின் இலங்கையிலிருந்து பாரத வருஷத்திற்கு சென்றதாக ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. நிமித்தங்களை கண்டு வருங்காலத்தில் நடக்க இருப்பதை கூறும் கலையையும் கிருஷ்ணர் கற்றார். கனார் வசன என்ற நூலில் பல்வேறான நிமித்தங்களும் சகுனங்களும் விளக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக, வெளியில் புறப்பட விரும்புவன் எதிரில் ஒருவன் நீர்க்குடம் நிரம்பிய குடத்தை கொண்டு வர கண்டால் அது நல்லதற்கான அறிகுறியாகும். ஆனால் வெற்று குடத்தை ஒருவன் கொண்டு வருவதை கண்டால் அது நல்ல சகுனமாகாது. அதுபோலவே கன்றுடன் பசும்பாலை கண்டால் அது நல்ல அறிகுறி. இவ்வாறு சகுனங்களின் உதவியால் நடக்க இருப்பதை முன்பாகவே அறியலாம். இந்த விஞ்ஞானத்தை கிருஷ்ணர் கற்றார். மாத்திரிகா அமைக்கும் கலையையும் கிருஷ்ணர் கற்றார். மாத்திரிகா என்பது ஒரு வரியில் 3 எழுத்துக்களை கொண்ட குறுக்கெழுத்து அமைப்பாகும். இதில் எவ்வாகத்திலும் எந்த 3 எண்ணினாலும் விடை 9 வரும். பல்வேறு காரியங்களுக்காக பல்வேறான மாத்திரிகாக்கள் உள்ளன. வைரம் போன்ற விலை உயர்ந்த மணிகளுக்கு பட்டை தீட்டும் கலையை கிருஷ்ணர் கற்றார். மனதில் உடனடியாக கவிதைகள் ஏற்றி கேள்வி கேட்பதும் பதில் கூறுவதுமாகிய கலையையும் கிருஷ்ணர் கற்றார். பௌதிக சேர்க்கையினால் ஏற்படும் விளைவுகளும் எதிர் விளைவுகளும் பற்றிய விஞ்ஞானத்தை அவர் கற்றார். மற்றவர்களின் மன ஓட்டங்களை பற்றி கூறக்கூடிய மனோதத்துவத்தையும் அவர் கற்றார். ஒருவரின் விருப்பங்களை திருப்தி செய்வதை அவர் கற்றறிந்தார். விருப்பங்களை பூர்த்தி செய்வது எளிதான காரியமல்ல. ஆனால் நியாயமற்ற விருப்பத்தை பூர்த்தி செய்ய இயலாததாகையால் அப்படிப்பட்ட விருப்பத்தை மட்டுப்படுத்தி திருப்தி செய்ய முடியும். அது ஒரு கலை. இந்த கலையை அறிந்தவர் பகைவனை நண்பனாக மாற்றலாம். பிரம்மச்சரிய நிலையில் இருப்பவர்களுக்கு பாலுணர்வு மிகுதியாகும் போது அதை கட்டுப்படுத்தவும் இம்முறையை அனுசரிக்கலாம். கிருஷ்ணரும் பலராமரும் தம் குரு எதை விரும்பினாலும் அவருக்கு அளிப்பதாக அவருக்கு உறுதி கூறினார்கள். அறிவின் இருப்பிடமான இருவரும் தம் பக்குவமான அறிவை இதன் மூலம் வெளிப்படுத்தினார்கள். இவ்வாறு மாணவன் குருவுக்கு அளிப்பது குருதட்சணை எனப்படும். குருவிடமிருந்து ஆன்மீக மற்றும் லௌகீக அறிவை பெற்றுள்ள மாணவன் அதற்கு பிரதி உபகாரமாக குருவின் விருப்பத்தை பூர்த்தி செய்வது அவனின் கடமை. கிருஷ்ணரும் பலராமரும் தம் குருவான சாந்திபினி முனிவருக்கு சேவை செய்ய தாம் தயாராக இருப்பதை அறிவித்த போது அவர்களிடம் அசாதாரணமான ஒன்றை கேட்பது உசிதமென முனிவர் எண்ணினார். எனவே அவர்களிடம் என்ன கேட்கலாம் என்பதை பற்றி தன் மனைவியுடன் கலந்தாலோசித்தார். கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் அசாதாரணமான சக்திகளை அவர்கள் கவனித்திருந்ததால் அவ்விரு சிறுவர்களும் முழுமுதற் கடவுள் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். இறுதியான பிரபாச கஷேத்திர கரையில் சமுத்திரத்தில் மூழ்கி போன தம் குமாரனை மீட்டு தரும்படி கிருஷ்ணரையும் பலராமரையும் கேட்பதென்று குருவும் அவரின் பத்தினியும் முடிவு செய்தார்கள். படிக்கட்டு மாதாஜி. குருவின் மகன் சமுத்திரத்தில் மூழ்கி போன செய்தியை கேட்டவுடன் கிருஷ்ணரும் பலராமரும் பிரபாச கஷேத்திர சமுத்திரக்கரையை நோக்கி ரதத்தில் விரைந்து சென்றார்கள். கடற்கரையை அடைந்ததும் சமுத்திரராஜனிடம் தம் ஆசானின் மகனை திருப்பி தரும்படி கேட்டார்கள். உடனே சமுத்திரராஜன் பகவான் முன் தோன்றி மிகுந்த பணிவுடன் வணங்கினார்.
பகவான் கூறினார், சிறிது காலத்துக்கு முன்பு எங்கள் குருவின் மகனை நீர் மூழ்கச் செய்தி. அவனை திரும்ப தரும்படி நாம் உமக்கு கட்டளையிடுகிறோம். சமுத்திரராஜன் பதில் கூறினான், குருவின் மகனை நான் எடுத்துக்கொள்ளவில்லை. உண்மையில் அவன் பஞ்சஜன்னன் என்ற அரக்கனால் சிறைப்பிடிக்கப்பட்டான். இந்த அசுரன் ஒரு பெரிய சங்கின் வடிவத்தில் சமுத்திரத்தின் ஆழமான பகுதியில் வசிக்கிறான். அவ்வசுரனின் வயிற்றினுள் உம் குருவின் மகன் இருக்கலாம். இதை கேட்டதும் கிருஷ்ணர் சமுத்திரத்தினுள் மூழ்கி பஞ்சஜனன் என்ற அசுரனை பிடித்து கொன்றார். ஆனால் குருவின் மகன் அசுரனின் வயிற்றில் காணப்படவில்லை. எனவே சங்கின் வடிவிலான அசுரனின் சடலத்தை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணர் சமுத்திரக்கரைக்கு திரும்பினார். அங்கிருந்து அவர் யமராஜனின் இருப்பிடமான சம்யமணி என்ற இடத்திற்கு சென்றார். கலாயுதரான சகோதரர் பலராமருடன் கிருஷ்ணர் யமராஜன் இருப்பிடத்தை அடைந்து தம் சங்கை முழங்கினார். சோ இப்போ இவ்வளவுத்தையுமே கத்தண்ட எல்லாத்தையுமே எல்லா இதுலயுமே சர்வ வல்லமை சகலகலா இதுல நம்ம இருக்க முடியாது இல்லையா? ஆனா இவங்க எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு பார்த்து இவங்க சாதாரணமான பிள்ளைகள் கிடையாது. ஸ்வயம் அதாவது கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை தான் என்பது சண்டிபாணி முனிவருக்கு தெரிய வருது. சோ அப்போ குரு தட்சிணை கண்டிப்பா கொடுக்கணும் இல்லையா? சோ குரு தட்சிணையாக அவங்க என்ன நினைக்கிறாங்கனாக்கா, தன்னுடைய பிள்ளையை அவங்க மீட்டுண்டு வரட்டும் அப்படிங்கிறத ஒரு குரு தட்சிணையா கேட்கிறாங்க. அப்போ அது அவங்களுடைய மகன் அந்த இடத்துல மரணித்து விட்டான் அப்படிங்கறத சொல்லும்போது உடனே அந்த பிரபாச கஷேத்திரத்துக்கு இருவருமே விரைகிறார்கள். அதாவது ரதத்துல அங்க போய் அங்க இருக்கக்கூடிய சமுத்திர அரசனை நோக்கி என்னுடைய கேக்குறாங்க இவங்க, இங்க இந்த உன்னுடைய சமுத்திரத்துல மூழ்கி இருக்கான், அவனை திருப்பி கொடு அப்படின்னு உங்களுக்கு கட்டளையிடுறேன்னு சொல்றாங்க. அப்போ அந்த சமுத்திர அரசன் என்ன சொல்றான்னா, நான் கொல்லல, ஐ டிட்ன்ட் டேக் ஹிம் அப்படின்ற. அவனை யார் எடுத்துட்டு போனது? பாஞ்சஜன்யம். அதனாலதான் அவர்கிட்ட கையில பகவானுடைய கையில இருக்கக்கூடிய சங்குக்கு பாஞ்சஜன்யம் என்ற பேர் வந்தது அதுக்குதான். சோ அந்த சங்கு இன் திஸ் கிரேட் டெமன், அவன் எப்பவுமே அதாவது கடலுக்கு அடியில போய் இருக்கான், அவனுடைய வயிற்றுலதான் அவன் விழுங்கி இருக்கான் அப்படிங்கறத சொல்றாங்க. உள்ளே போய் சென்று அவனை கொன்று அந்த உடலோட எங்க வராங்க? சம்யமணி என்ற இடத்துல. சம்யமணி என்ற இடம் எங்கன்னா சூப்பரிண்டென்ட் ஆஃப் டெத், அதாவது யமராஜன் இருக்கக்கூடிய இடம். அங்கே வராங்க. யாரோட வராங்கன்னாக்கா பலராமரோட அவர் எடுத்துட்டு வர்றார். கிருஷ்ணா arrived there and blew on his conscience. அவர் அவருடைய இதை ஊதுறார். ஹியரிங். இப்ப வாசிங்க பத்மா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சங்கநாதத்தை கேட்டதும் யமராஜன் வெளியே சகல மரியாதைகளுடன் கிருஷ்ணரை வரவேற்றார். கிருஷ்ணரும் பலராமரும் யார் என்பதை அறிந்த யமராஜர் அவர்களுக்கு தம் சேவையை அர்ப்பணித்தார். கிருஷ்ணர் பூமியில் மானிடனாக தோன்றினாலும் உயிர்வாழிகளின் இதயங்களில் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். கிருஷ்ணரும் பலராமரும் விஷ்ணுவேயானாலும் மானிட சிறுவர்களைப் போல் விளையாடி கொண்டிருந்தார்கள். யமராஜன் தன் சேவையை தர முன் வந்ததும் கிருஷ்ணர் தம் ஆசானின் மகனை திருப்பி தரும்படி யமராஜனை கேட்டார். என் கட்டளையை மேன்மையானதாக கருதி நீர் என் ஆசானின் மகனை உடனே விடுவிக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் பணித்தார். யமராஜன் முழுமுதற் கடவுளுடன் சிறுவனையும் ஒப்படைத்தார். கிருஷ்ணரும் பலராமரும் சிறுவனை அழைத்து அவனின் தந்தையிடம் சேர்ப்பித்தார்கள். மேலும் ஏதாவது செய்ய வேண்டியது உள்ளதா என்று இரு சகோதரர்களும் தம் குருவை கேட்டார்கள். ஆனால் அவர், என் குழந்தைகளே, நீங்கள் இப்போது எனக்கு செய்துள்ளது போதுமானது. நான் முற்றிலும் திருப்தி அடைந்துள்ளேன். இருவரையும் மாணவர்களாக பெற்றுள்ள எனக்கு வேறு என்ன வேண்டும்? இப்போது நீங்கள் வீட்டுக்கு செல்லலாம். உங்களின் மகத்தான செயல்களை உலகம் முழுவதும் போற்றும். நீங்கள் ஆசிகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்றாலும் உங்களை ஆசீர்வதிப்பது என் கடமை. நீங்கள் கூறுவதெல்லாம் வேதங்களுக்கு ஒப்பாக என்றும் நிலைத்திருக்கும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்களது போதனைகள் இப்பிரபஞ்சத்தில் மட்டுமின்றி இந்த யுகத்தில் மட்டுமின்றி எக்காலத்திலும் புதுமையானவும் சிறப்பானவையாகவும் விளங்கும். குருவின் ஆசீர்வாதத்தால் கிருஷ்ணரின் பகவத்கீதை எக்காலமும் புதியதாகவும் எல்லா பிரபஞ்சங்களிலும் புகழ்பெற்றதாகவும் விளங்குகிறது.
குருவின் கட்டளைப்படி கிருஷ்ணரும் பலராமரும் தம் இல்லம் திரும்பினார்கள். அவர்கள் காற்றின் வேகத்தில் மேகங்களின் கர்ஜனையை போன்ற ஓசையை எழுப்பியபடி சென்றார்கள். கிருஷ்ணரையும் பலராமரையும் நெடுநாட்களாக காணாத மதவாசிகள் மீண்டும் அவை கண்டு மகிழ்ச்சி உற்றார்கள். இழந்த பொருளை மீண்டும் பெற்றவனைப் போல் பெருமகிழ்ச்சி உற்றார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 45ஆம் அத்தியாசமான ஆசானின் மகனை கிருஷ்ணர் மீட்டல் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஆல் க்ளோரிஸ் டு பிரபுபாதர். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ இப்போ அங்கே யமதர்மராஜனிடம் போயிட்டு தங்களுடைய ஆசானுடைய மகன் வந்து திருப்பி கொடுக்கணும்ன்றது வந்து கேட்குறாங்க. யமதர்மராஜனும் வந்து அந்த பையனை வந்து திருப்பி அனுப்பி விடுறாங்க. உங்களுக்கு நிறைய நாள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல இன்னைக்கு. ஸோ ஃபைன். ஸோ மேலும் வந்து ஆசானிடத்துல வந்து அவங்களுடைய மகனை ஒப்படைச்ச பிறகு இன்னும் நாங்க ஏதாவது செய்யணுமா அப்படிங்கிறத வந்து கேட்டப்போ, நீங்க செய்ததே போதுமானது இல்லையா, உங்களுக்கு நான் வந்து ஆசீர்வாதங்கள் வழங்கக்கூடிய தகுதி அப்படின்னா இவங்களுக்கு ஆல்ரெடி நிறையவே இருக்கு இல்லையா, தேர் ஆல் குவாலிஃபைட். அவ்வளவு இருக்கும்பொழுது இருந்தாலும் ஆசான் என்ற ஸ்தானத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையிலிருந்து நான் உங்களை வந்து ஆசீர்வதிக்கிறேன். நீங்க எது சொன்னாலும் அது வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து நிலை பெற்று இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தை வந்து அவர் வழங்குகிறார். அதனால்தான் இன்றைய வரைக்குமே பகவத்கீதை வந்து ஒரு குருனுடைய ஆசீர்வாதம் சோ வந்து எவ்வளவு மகத்துவமானது என்பதை இந்த இதுல இருந்து நம்ம பார்க்கிறோம். சோ இன்றைக்கு வரைக்குமே வந்து பகவத்கீதை வந்து எல்லா இடங்களிலுமே வந்து பேசப்படுகிறது இல்லையா. சோ அந்த நிலை கொண்டு இருக்கிறது. மேலும் அவர்களும் வந்து காற்று வேகத்துல வந்து வீடு திரும்புகிறார்கள். ஓசை எழுப்பிய வண்ணம் அந்த ஓசையை கேட்டு கிருஷ்ண பலராமர் திரும்பி வந்துட்டு இருக்காங்கன்றது வந்து மதுரா நகர மக்களும் அவங்களை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்த பிறகு ரொம்ப ஆனந்தம் கொள்கிறார்கள். இதோட இந்த சாப்டர் வந்து நிறைவு பெறுகிறது. வாஞ்ச கல்பதாரூபேஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. ஹரே